Hi friends, welcome back. இன்னைக்கு வீடியோல பட்டாணியை எப்படி ஃப்ரிட்ஜில் ஒரு வருஷத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை முதல்ல நல்லா ஒரு தண்ணியில் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணி ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதில் இந்த பட்டாணியை சேர்த்துக்கலாம். இது கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக ஒரே ஒரு ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துருக்கேன். பட்டாணி சேர்த்து ஒரு கொதி தான் விடணும். இதோட போதும், ஆஃப் பண்ணிடலாம். இதை இப்போ கூல் பண்ணுறதுக்கு டேப் வாட்டர் பிடிச்சிருக்கேன். அது கூடவே இந்த ஐஸ் கட்டியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் ஆறட்டும். ஒரு டவலில் இப்போ காய போட்டுக்கலாம். இது மாதிரி காய வச்ச பட்டாணியை நீங்கள் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா 1 இயருக்கு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.